அனைவருக்கும் வணக்கம். நம்ம திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் 2 BHK மற்றும் 3 BHK அப்பார்ட்மெண்ட் வீடுகள் விற்பனைக்குள்ளது. நம்மளுடைய அப்பார்ட்மெண்ட் வீட்டுக்கு லேண்ட்மார்க் சொல்லணும்னா திருப்பூர் ரயில்வே ஸ்டேஷன் தாங்க. ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஐயப்பன் கோயில் பக்கத்தில் நம்மளுடைய அப்பார்ட்மெண்ட் வீடுகள் அமைந்திருக்கு. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட்டு நடந்து போகிற அளவுக்கு பக்கத்துலேயே நம்மளுடைய வீடுகள் அமைஞ்சிருக்கு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. டெரேஸ் கார்டன் உட்பட லிஃப்ட் வசதியோட அனைத்து வசதிகளையும் கொண்டு அருமையாக டிசைனிங் பண்ணியிருக்காங்க. நம்பர் 1 குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. சூப்பராக இருக்குது. நல்ல லொக்கேஷனும் கூட ப்ரைம் லொக்கேஷன், நல்ல மெயினான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த அப்பார்ட்மெண்ட் வீடுகளை பற்றின முழுமையான தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு நேர்லையும் விசிட் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அடுத்தடுத்த புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ டு ஆல்.